ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்லக்டராக்கு வந்ததுலேருந்து ஒரே அட்வென்ச்சர்ஸாக பண்ணிருக்கோமே. ஸ்லக் கிளப்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் வெக்கேஷன் என்ஜாய் பண்ணிட்டு ஸ்லக்ஸும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி போகிற நம்ம ஷெயின் கேங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்படி என்னதான் ஆபத்து இருக்குது, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, என்னதான் நடக்குது அப்படின்றத இந்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த எபிசோட் சும்மா வேற லெவலில் இருக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் வைப்பர், இது உங்கள் படம் போட்டி. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல பிராண்டோ தான் காமிக்கிறாங்க. பிராண்டோ பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துருக்காங்க. அந்த டிவியில் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஓடிட்டு இருக்கு. அந்த ப்ரோக்ராமில் ஒருத்தன் உங்க ஸ்லக் ஒரு வாட்டி சண்டை போட்டதுக்கு அப்புறமும் டயர்ட் ஆகிடும். உங்களுக்கு கரெக்டான டைம்ல எந்த ஸ்லக் யூஸ் பண்ணணும்னு கூட தெரியாது. நான் மனசுல நினைக்கிறது அப்படியே சொல்றானே. ஸோ உங்க ஸ்லக்ஸை நான் பவர் ஆகி காட்டுறேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், உங்க மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நேராக கிளம்பி ஸ்லக்ல வாங்க. நீங்க உட்காந்துட்டு வேடிக்கை மட்டும் பாருங்க, நான் உங்க எல்லா ஸ்லக்கையும் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லி முடிக்கிறான். இவனோட பேர் தான் பார்த்தீங்கன்னா சார்ஜன் ஸ்லக். சொல்லி முடிச்சவன் சும்மா இல்லாம இது என்னோட ஆர்டர்னு பிராண்டோ பார்த்தீங்கன்னா ஏன்ச்சி எஸ்ஆர்னு சல்யூட் அடிக்கும் பாருங்க. அவன் ஸ்லக் வழக்கம் போல வேலையை காமிச்சிடும். அப்படியே பிராண்டோ அந்த இடத்துல மயங்கி வரும். இந்த இடத்துல இந்த எபிசோடோட பேர் போறாங்க. இந்த எபிசோடோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்லக் கிளப். அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம கோடை தான் காட்டுறாங்க. கோடை யாரு கூட டியூவல் பண்ற மாதிரி இருக்காது, வேற யாரும் இல்லை, நம்ம ஈலை கூட தான் பண்ணிருக்கோம். இந்த வாட்டி நான் உன்னை கண்டிப்பா ஜெயிச்சிருவேன், அதையும் பார்க்கலாம், வாக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போட்டு இருக்கும். அந்த இடத்துல ஒரு வாய்ஸ் ஓவர், நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிட்டே தான் அன்னைக்கு போறீங்களா, இல்ல சண்டை போடுவீங்களா அப்படின்னு சொல்லி ட்ரிக்ஸி அவ பாட்டுக்கு ஸ்லக் எடுத்து சுட ஆரம்பிச்சிடான். அவன் அந்த டர்னோட ஸ்லக்கை விட்டோன்னே பாத்தீங்கன்னா ஈலை உசாரா ஜெல்லிஸ் யூஸ் பண்ணி தப்பிச்சிடறான். நம்ம கோடு தான் பாத்தீங்கன்னா டர்னோட மாற்ற மாதிரி இருப்பான், ஆனா அவன் ராம்சோன் யூஸ் பண்ணி அவனும் தப்பிச்சிருவான். மேல தப்பிச்சு போனா நம்ம ஈலை பாத்தீங்கன்னா மேல இருந்து பயங்கரமா ஒரு ஃபிளிப் வச்சுட்டு பேங்கரை யூஸ் பண்ணி நம்ம கோடையும் தோக்கடிச்சிருவான். கோடு ஒரு கட்டத்துல தோத்து போயிடுவான். இவங்க எல்லாம் இப்படி பேசிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல யாரோ வராங்க. யாரும் பார்த்தா நம்ம பிராண்டோ தான் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மள எவ்வளவுதான் அட்வென்ச்சர்ஸ் பண்றது, வாங்க ஸ்லக் கிளப்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல போய் வெக்கேஷன் மாதிரி என்ஜாய் பண்ணலாம். ட்ரிக்ஸிங் கூட பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா நம்ம ஈலைக்கு மட்டும் ஏதோ தப்பாவே தோணுது, நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாருங்க. அந்த இடத்துல வாட்டர் ஸ்லைட்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம ஈலையும் டக்குன்னு கிளம்பி வந்துடுறான். ஆமா, அந்த இடத்துக்கு எவ்வளவு செலவாகுது சொல்லு பிராண்டோ, அந்த இடத்துக்கு எவ்வளவு செலவாகுது? அது வந்து ஒரு கோல்டு அப்படின்னு பாருங்க. எல்லா பிராண்டோம்ல சம காரணம், அதை வச்சு தான் புது பிளாஸ்டர்ஸ் வாங்கலாம்னு இப்படி பண்ணி அப்படின்ற மாதிரி ட்ரிக்ஸிங் சொல்லி முடிப்பா. சரிக்கும், காசை கட்டி புக் பண்ணிட்டான், வேற வழியே இல்லை, போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு இவங்களும் அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்த்தா நம்ம ஷெயின் கேங் மட்டும் இல்ல, அந்த மாதிரி அந்த இடத்துக்கு ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. அதுல ஒருத்தண்டியா போய் நம்ம ட்ரிக்ஸிங் கேமரா எடுத்துட்டு இன்டர்வியூ மாதிரி எடுக்க ஆரம்பிக்கிறான். ஃபர்ஸ்ட் ஒருத்தன் பாத்தீங்கன்னா என் ஸ்லெக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் பவர் ஆகணும்டா இந்த இடத்துக்கு வந்தேன், என் ஸ்லெக்ஸ் ஒரு வீடியோல போய் டயர்ட் ஆயிடும், அதை நான் பவர் பண்ணும் அப்படின்றது தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது ஒருத்தன் பாத்தீங்கன்னா சம திமிரா இருக்கும், வேணும் பார்த்தாலே தெரியுது நான் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சே பார்த்தது இல்ல. இந்த இடம் ஒன்றும் ஒரு மோசம் கிடையாது, என்கிட்ட மட்டும் காசு இருந்ததுன்னா இந்த இடத்த மொத்தமா வாங்கிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். மூணாவது ஒரு பொண்ணுகிட்ட கேமரா எடுத்துட்டு போகும்போது கேமரா வச்சு தள்ளி விட்டு கிளம்பிடுவா. இப்படி இவங்க பேசிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு சார்ஜன் ஸ்லக் வந்துடுறான். சார்ஜன் ஸ்லக் வந்தோடனே நம்ம ஈலைய பார்த்தோன்னே, இல்லை எப்படி இருக்கிற, உன்னோட ஸ்லக்கை ட்ரெயின் பண்றது எனக்கே பெருமையா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் பாருங்க. நான் வெக்கேஷன் என்ஜாய் பண்ண தான் வந்தேன், எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பரவாயில்ல வந்து வந்துட்டீங்க, வாங்க போய் அந்த மிஷினை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்லக் ட்ரெயின் பண்ற மிஷினை காட்டுவோம் பாருங்க. அது நல்லா கேனன் மாதிரி 2 பெருசா இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்க கேனன்ல பாத்தீங்கன்னா நான் ஸ்லக் போடுவான், அந்த ஸ்லக் சுட்டு திருப்பி ரெண்டாவது கேனன் பாது அந்த ஸ்லக்கை வாங்கி திருப்பி இந்த கேனனுக்கே சுடும், திருப்பி இந்த கேனன் வாங்கி அந்த கேனனுக்கே சுடும், இந்த கேனன் வாங்கி அங்க சுடும், இப்படியே பாத்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்றான். இது யார் ஃபர்ஸ்ட் உங்க ஸ்லக்கை தரீங்க அப்படின்னும் போது பிராண்டோ பாத்தீங்கன்னா என்னோட ஸ்லக்கை எடுத்துங்க அப்படின்னு அவனோட அந்த ஸ்லக்கை வாங்கி அதுக்கு ஸ்லக்குக்கு ஒரு ஃபுட் மாதிரி போட்டு அந்த இதுல ஒரு அந்த ஸ்லக்கும் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி அதுக்குள்ளே சுத்திட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அவர்ஸ் கணக்கா உங்க ஸ்லக் ட்ரெயின் ஆகிறதுக்கு அப்படின்னு அவன் சொல்லி முடிச்சு எல்லாரும் பாத்தீங்கன்னா ஆர்வமா அவனோட ஸ்லக் கொடுத்துருவாங்க. நம்ம ஈலையோட ஸ்லக்ஸ் எல்லாமே ஆர்வமா தான் இருக்கும், ஆனா நம்ம ஈலைக்கு பாத்தீங்கன்னா அது பிடிக்காது. இதை விட ஒரு பயங்கரமான விஷயம் நான் காட்டுறேன் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்லக்ஸை கூட்டு போயிடுவோம். அவன் போனதுக்கு அப்புறம் மத்தவங்களா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க பாரு. அந்த இடத்துக்கு வந்து சார்ஜன் ஸ்லக் பாத்தீங்கன்னா உங்க ஸ்லக்ஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், இது என்னோட ஆர்டர், ஒழுங்கு மரியாதை இருந்து ஓட்டுரு அப்படின்றோம். இவங்களும் சரி வெக்கேஷன் என்ஜாய் பண்ண தானே வந்தோம் நம்ம அப்படின்ற மாதிரி இவங்களும் போயிட்டு ஜாலியாக ஸ்விம்மிங் பூல்ல விட்டுருவாங்க. நம்ம ஈலையை தான் பார்க்கணுமே, மேலே வாட்டர் ஸ்லைடுக்காக தான் வந்தோம். மேலே போய் பார்த்தா ஸ்லக்ஸோட வாட்டர் ஸ்லைட்ல பார்த்துட்டு இதை விட மாசு வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சரிக்கின்னு வந்துடும். இந்த பக்கம் கீழே பார்த்தா நம்ம கோடு தான் ஒரு கேப்ட்ரோல்ல அவன் காலில் இருக்கிற நகத்தை ஒரு பொண்ணு ரம்பத்தை வச்சு அறுத்துன்னு இருப்பான். டான்டோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சரியான குசியில இருக்கு. அந்த இடத்துக்கு சார்ஜன் ஸ்லக் வந்துட்டு உங்க ஸ்லக்ஸ் ரெடி ஆயிடுச்சு, ஒரு வாட்டி பார்க்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுவான். கரெக்டாக அந்த டைம் ஈலை வாட்டர் ஸ்லைட்ல சரிக்கிட்டு வந்து இந்த சார்ஜன் ஸ்லக் மேலே தண்ணி அடிச்சிடும். சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சண்டை மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்களா அப்படின்ட்டு ஈலை வந்து கேட்பான் பாருங்க. அவனும் பார்த்தீங்கன்னா ஆமா உங்கள ஒருத்தர் ஈலை கூட சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே நம்ம கோடு தான் ஃபர்ஸ்ட் அடி வாங்கியிருப்பான்ல, சரி நானே ஈலை கூட சண்டை போடுறேன் அப்படின்னு நம்ம ஈலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிஞ்சா ஜெயிச்சிரு அப்படின்னு அதை நான் பார்க்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காடும் சண்டைக்கு வந்துருவான். இப்படி இந்த பேட்டில் நடக்கிற இடத்த தான் காட்டுறான்.
காட்டுறாங்க. ஃபைட்டு சும்மா வெறித்தனமா இருக்க போதும் அப்படின்னு நினைச்சா நம்ம ஈலை பர்ப் யூஸ் பண்ணாம பேங்கரே திருப்பி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்கர் எடுப்பான். அவனு பாத்தீங்கன்னா அவனோட ராம்சோன்ஸ்ல யூஸ் பண்ண போது ராம்சோன்ஸ்ல பார்த்தாலே தெரியும் கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோவா இருக்கும். கண்ணை அடிக்கடி பிளிங்க் பண்ணிட்டே இருக்கும். எடுத்து சுடுவான் பாருங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ராம்சோன்ஸ்ல கூட டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். பார்க்க நார்மலா தான் இருக்கு. அது கையை பாத்தீங்கன்னா வழக்கமா அப்படியே சூப்பர்மேன் பஞ்ச் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா கையை அப்படியே புல்லட் மாதிரி சுட ஆரம்பிக்குது. இதனால பயங்கரம் அடி வாங்கிது. ஒரு கட்டத்துல நம்ம ஈலையும் பாத்தீங்கன்னா பறந்து போய் வந்துடும். அந்த சார்ஜென்ட் பாத்தீங்கன்னா இப்ப நீ என்ன நம்புறியா ஈலை, நான் ஒன்னும் உங்ககிட்ட ஜோக் பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஈலைக்கு வந்து புரிய வருது. அப்புறம் தான் பாத்தீங்கன்னா கோடு வந்து காப்பாத்திட்டு சாரி ஈலை இப்படி நடக்கணும்னு நினைச்சே பார்க்கலாம், நீ என்ன ஜெயிச்சிட்ட கோடு அப்படின்ற மாதிரி ஈலை சொல்லுவான் பாருங்க. அப்புறம் தான் ஈலைக்கு நம்ம பயங்கர ஒரு வாட்டி அனுப்பி பார்ப்போம் என்னதான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அனுப்பான். அந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்த நோட் பண்ணாது, நம்ம கோட் கையில இருக்க ஸ்லக் பாத்தீங்கன்னா பயங்கரமா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ள அந்த சார்ஜன் ஸ்லக் வந்து அந்த ஸ்லக் எடுத்துட்டு போயிட்டு திருப்பி இதுக்கு பிராக்டிஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி தூயின் போயிட்டு அந்த மிஷின்ல போட்டுருவோம். ஓரவன் சும்மா இல்லாம நம்ம ஈலையும் ஆசை காமிச்சிடும் பாருங்க. சரி ஈலையும் பேங்கரும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஈலையும் அந்த மிஷின் கிட்ட விட்டுட்டு கவலைப்படாத பேங்கர் நான் ஏன் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் பாருங்க. ஆனா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. பேங்கர் பாத்தீங்கன்னா ஜாலியா அந்த மிஷின்ல விளையாட ஆரம்பிச்சுட்டு நம்ம ஈலைக்கு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஒரு மிஷின் எப்படி ஸ்லக்ஸை இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்லக்ஸ் தான் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஒரு மிஷின் பண்றதுனால ஸ்லக்ஸுக்கு பெருசாக ஆயிடுது அப்படின்னு அவன் நினைச்சிட்டே இருப்பான். அந்த சார்ஜன் ஸ்லக் வந்து மட்டும் அது வெறும் ஸ்லக் தான் அப்படின்னு சொல்லிட்டு காலையில பாரு உன் ஸ்லக் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈலைய இடத்துல இருந்து அனுப்பிடும். இலையும் பாத்தீங்கன்னா காலைல வந்து பார்ப்பான். காலைல வந்தோடனே பேங்கர் எடுத்து வந்து கையில கொடுப்பான் பாருங்க. பேங்கர் பாத்தீங்கன்னா பயங்கரமா கத்தினே இருக்கும். அவனும் பேங்கர் கிட்ட பாத்தீங்கன்னா இது உனக்கு போதுமான போது அது பயங்கரமா கத்தும் பாருங்க. நம்ம ஈலைக்கு ஒரு மாதிரி ஆயிடும். பேங்கரை கையில வாங்கிட்டு ஈலை எல்லாம் நடந்து போவாங்க பாருங்க. பேங்கர் பாத்தீங்கன்னா ஓடி போய் அந்த மிஷின் கிட்ட நீ அடுத்த ரவுண்டு போகணும் அப்படின்ற மாதிரி பார்த்து சுச்சிட்டு இருக்கும் பாருங்க. நம்ம ஈலை கிட்ட போயிட்டு வா பேங்கர் போலாம் அப்படின்னு பேங்கர் ஈலையே பாத்தீங்கன்னா கடிக்க வந்துடும். நம்ம ஈலைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மூஞ்சி கிஞ்சலாம் மாறிடும். ஏன்னா அவன் ஸ்லக்ஸ அவ்வளவு லவ் பண்றவன். பேங்கர் நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு பேங்கரும் பாத்தீங்கன்னா செம கியூட்டா அந்த இடத்துல ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு நான் எதுவுமே பண்ணி அப்படின்ற மாதிரி இந்த பூனெல்லாம் எப்படி திட்டினா ஒரு மாதிரி மூஞ்ச பாவமா வச்சுக்கலாம் அந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு பேங்கரும் அந்த இலையும் போயிட்டு ரெஸ்டாரண்ட்டை சாப்பிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா சாசேஜ் இங்க இருக்க ஒரு சாசேஜ் நான் விட்டுருக்க மாட்டேன், எல்லாமே எனக்கு தான். சிக்கன் பீஸே அப்படின்ற மாதிரி நம்ம பிராண்டோ பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற எல்லா சாசேஜும் தட்டோட தூக்கின்னு வந்து வச்சுட்டு நம்ம இந்த கிளப்ல சேர்ந்தது நல்லதா போச்சு. சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயா தராங்க, அதுவும் இவ்வளவு சாப்பாடு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டே இருக்கும்போது நம்ம ஈலை பாத்தீங்கன்னா நீங்க பேங்கரை கொஞ்சம் கவனிச்சிங்களா இல்லையா, ஒரு டியூவலுக்கு அப்புறமும் ஒரு ஃபயருக்கு அப்புறமா அதுங்க செம்மையா டயர்டா இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதுவும் இல்லாம அந்த மிஷின் அது அந்த ஸ்லக்ஸ் எல்லாம் அடிக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இதை கேட்ட ட்ரிக்ஸ் என்ன பண்றது, நம்ம கோல்ட செலவு பண்ணிட்டோம், வேற வழியே இல்லை, நம்ம இங்கே தான் தங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி ட்ரிக்ஸ்னு சொல்லிடுவோம். என்னடி சாப்பிட்டுருக்கா அந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா ஈலை பார்த்து என்ன கண்ணா பயமா டியூவல் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஈலையும் அவங்களை சுத்தமா கண்டுக்க மாட்டான். அவன் அந்த மிஷின் தான் ஏதோ பண்ணுது அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்லி புரிய வைக்க பார்ப்பான். ஆனா கோடி யாருமே இதை நம்ப மாட்டாங்க. யாரா இவன் இங்க வந்து துப்பலி வர விசார் மாதிரி பண்ணிட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லி நம்ம ஈலை தான் பார்ப்பாங்க. நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப போறதில்ல அப்படின்னு சொல்லி ஈலையும் பார்த்தீங்கன்னா பேங்கரை தூக்கிட்டு வெளியே வா பேங்கர் நம்ம போலாம், நம்ம என்னதான் நடக்குது கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேங்கரையும் கூட்டு போயிடுவோம். சரி பேங்கர் ஒரு வாட்டி அதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மேல சுடுவான் பாருங்க. சும்மா அங்க இருக்க மலையவே பேங்கர் பாத்தீங்கன்னா உடச்சு தள்ளிடும். இதை பார்த்தோன்னே நம்ம ஈலைக்கு ஒரு மாதிரி ஆயிடும். என்னடா பேங்கர் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேங்கர் பாத்தீங்கன்னா அப்படியே குதிச்சு பொறுமையா ஈலை கிட்ட நடந்து வர ட்ரை பண்ணும். பட் அந்த மிஷின் என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, பேங்கரால சுத்தமா முடியாது. ஸ்லக் டியூபை கிட்ட கொண்டு போவான் பாருங்க. பேங்கரும் ஜஸ்ட் தொங்கிட்டு அப்படியே கீழே வந்துடும். செம்ம டயர்ட் ஆயிடுச்சு ஒரே ஷாட்டுக்கே பேங்கர். அப்பதான் அந்த இடத்துக்கு ஒருத்தன் வரான். அந்த மிஷின் இந்த ஸ்லக்ஸை என்னமோ பண்ணுது. ஸ்லக்ஸுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து தான் ஆகணும். அது இப்படியே கண்டினியூஸா பாயிண்ட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா அது டைம் ஆயிடும். அந்த மிஷின் இந்த ஸ்லக்ஸை மொத்தமா அடிக்ட் மாதிரி பண்ணி அந்த ஸ்லக்கோட சார்ஜ் எல்லாம் கம்மி பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இவன் யாருன்னு தெரிஞ்சா ஃபர்ஸ்ட் அந்த பிராண்டோ டிவி பார்த்துட்டு இருக்கும்போது டிவியில ஒருத்தனை காமிச்சிருப்பாங்களா, அவன் தான் இவன் இப்படி சொன்னேனே நம்ம ஈலையை பத்தி நான் இதுதான் நான் எதிர்பார்த்தேன், இப்படி ஏதாவது மாட்டோம் அப்படின்னு நினைச்சுதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈலை வா போலாம் அப்படின்ட்டான். அவன்கிட்ட சொல்லுவான் பாரு நான் வரல நீயும் போய் பாரு அப்படின்ட்டு ஈலையை அமுச்சு விட்டுருவோம். நம்ம ஈலை போய் பார்த்தா அந்த சார்ஜன் ஸ்லக் இருக்காங்க, அவன் எல்லார்கிட்டையும் அவங்களோட ஸ்லக் அவங்க கிட்டே கொடுத்துட்டு இருப்பான். இவங்க எல்லாம் ஸ்லக் வாங்கினோடனே அவங்க ஸ்லக்கை பார்த்து பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துக்கு வர நம்ம ஈலை பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் அந்த ஸ்லக்ஸை ஏதோ பண்ணுதுன்னு சொல்லி எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணுவோம். அவங்க ஆனா சுத்தமா புரிஞ்சுக்கணும். அதையும் ஒருத்த திமிரா இருப்பான்ல அந்த பயவுல பாத்தீங்கன்னா ஏன் பணம் ஏன் காசு ஏன் ஸ்லக், நான் என்ன பண்ணா உனக்கு என்னடா அப்படின்னும் போது உன் காசு தான் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஆனா நான் அந்த ஸ்லக்ஸுக்காக கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லி இல்லை எவ்வளவோ எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுவோம். அவங்க சுத்தமா நம்ப மாட்டாங்க. அந்த சார்ஜன் ஸ்லங்கும் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா என் கூட நிக்கிறவங்க என் சப்போர்ட்டுக்கு வந்துருங்க, அவங்களுக்கு 3 மாசம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஃப்ரீ அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அங்க இருக்கிற 3 பேரும் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஓடுறோம். நம்ம ஷேன் கேங் வழக்க போல ஈலை பக்கம் வந்து சேர்ந்துருவாங்க. கவலைப்படாத ஈலை நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி கோடும் சொல்லுவோம். எனக்கு அது பிரச்சனை இல்லை, இந்த மிஷின்
ஸ்லக்ஸை என்னமோ பண்ணுது. நம்ம இந்த ஸ்லக்ஸை ஃபயர் பண்ணக்கூடாது அப்படியே சொல்லிட்டே இருப்பான் பாருங்க. அதுக்குள்ள அந்த பணக்கார பைப்புல வச்சிருக்க ஸ்லக் எடுத்து சுட ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்லக் பார்த்தீங்கன்னா டர்னோடோ கிரியேட் பண்ணோன்னு நம்ம பிராண்டோ சும்மா இல்லாம அதக்கிட்ட இருக்க ஸ்டிங்கி ஸ்லக்கை சுட்டோன்னே பார்த்தீங்கன்னா அது திருப்பி வந்து பிராண்டோவை வச்சு நாக் அவுட் பண்றோம். அதுக்கப்புறம் என்ன சண்டை தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் மாற்றி மாற்றி சுட்டுக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம ஈழை பார்த்தீங்கன்னா பர்பிலாம் யூஸ் பண்ணி பார்ப்பான். பர்பியால சுத்தமாக நிற்கவே முடியாது. அந்த சார்ஜன் ஸ்லக் ஒரு ஸ்லக் வச்சிருப்பான் பாருங்க. அந்த ஸ்லக் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதிரி இருக்கும். அந்த ஸ்லக் பாறையை கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே அறுத்துட்டு ஒரு கட்டத்தில் ஒரு பாறை நம்ம பிராண்டோ மேல விழுந்து நசிக்கிடுன்னு பார்த்தா கடைசி நேரத்தில் நம்ம கோடு கையை பிடிச்சி பிராண்டோ காப்பாத்திடும். அப்புறம் அந்த பொண்ணு ட்ரிக்ஸி 2 பேர் சுட்டுப்பாங்க பாருங்க. அப்போ எந்த ஸ்லக்னு தெரியல, இந்த ஸ்லக் சரியா காமிக்கவே இல்லை. மேல போயிட்டு பாத்தீங்கன்னா தண்டர் மாதிரி ஃபார்ம் ஆயிடும். மின்னல் பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால எல்லா பொருளும் டேமேஜ் ஆகணும். கோடும் ஒருத்தனை தூக்கி முதுகுல போட்டு அந்த இடத்துல தப்பிச்சு போலாம் அப்படின்னு சொல்லுவான். அந்த சார்ஜன் ஸ்லக் பாத்தீங்கன்னா அடங்க மாட்டாமல இருக்க பயப்புள்ள அவன் இன்னும் சுட்டுன்னு தான் இருக்கான். இந்த டைம் பாத்தீங்கன்னா அந்த சார்ஜன் ஸ்லக் அவனோட ஸ்லக் சுடுவான் பாருங்க. கரெக்டா நம்ம ட்ரிக்ஸியும் பாத்தீங்கன்னா அவனோட அந்த ஃபோர்ஸ் கரவரை வச்சு அந்த ஸ்லக் வரச்சிடும். இவன் இந்த மாதிரி நிறைய ஸ்லக் வச்சிருப்பான் போல இருக்கு. இன்னொரு அவனோட ரொம்ப ஸ்லக் எடுத்து சுடான போறவங்க. இந்த டைம் ஈழை கரெக்டா பர்பியை என்கரேஜ் பண்ணி பர்பியை ஷூட் பண்ணான். இந்த டைம் பர்பியும் மாஸ் பண்ணி அந்த ஸ்லக்கை மொக்க பண்ணிடும். இது மட்டும் உனக்கு போதாதாக்கா, நீ அடங்க மாட்டியா அப்படின்ட்டு கேட்பான் பாருங்க. அவனுக்கு செம்ம காண்டாயிடும். அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த கேனன் மாதிரி இருந்தால அதுக்குள்ள ஸ்லக்ஸ் எல்லாம் போட்டு கடகடன் சுட ஆரம்பிச்சிடறான். இல்லை தப்பிச்சா போதும்டா அப்படின்ற மாதிரி ஒரு கல்லுக்கு பின்னாடி ஒழிஞ்சிட்டு இருப்பான் பாருங்க. அவங்ககிட்ட வேற எந்த ஸ்லக்குமே இருக்காது பேங்கரை தவிர. கமான் பேங்கர் உன்னால முடியும், ஆரம்பிச்சதை நீயே முடிச்சு வை அப்படின்ற மாதிரி பேங்கர்ட்ட சொல்லிட்டு எகிரி ஒரு சுடுவான் பாருங்க. பேங்கரும் எல்லா ஸ்லக்கையும் தாண்டி உள்ள போய் அந்த மிஷினை அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு அந்த இடத்தையும் உடச்சு தள்ளிட்டு அந்த சார்ஜன் ஸ்லக்கையும் பறக்க விட்டுரும். அப்புறமா கரெக்டா பேங்கரும் ஈழகிட்டே வந்துடும். இந்த மொத்த சண்டையை முடிச்சுட்டு நம்ம பசங்க வெளியே வராங்க. அந்த 3 பயப்பிள்ளைங்களும் வந்துட்டு பாத்தீங்கன்னா பரவாயில்ல நம்ம ஸ்லக் செம்ம பவரா தான் இருந்துச்சு அந்த டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒருத்தன் யாஹூன்ட்டு கத்தின்னு போவான் பாருங்க. இல்லை இவனுங்களாம் திருந்தவே மாட்டாங்கடா அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் எங்கடா நம்ம டீம்ல ஒருத்தர் குறையிறாருன்னு பார்த்தா கிடைச்சிரு ஐயோ கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல். யாரும் திரும்பி பார்த்தா பிராண்டோ பாத்தீங்கன்னா கல்ல நோண்டி நிக்குது. என்னடா பண்றான் அப்படின்னு பார்த்தா ஸ்லக் ஏதாவது மாட்டிக்கிச்சான்னு கேட்டாச்சா. ஸ்லக் எல்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணம் எடுக்கிறான்னு பார்த்தா இவங்க முதல்ல வரும்போது காசு கொடுத்துருப்பாங்களே அந்த கோல்டு போய் அதை ஆட்டையை போட்ட பிராண்டோ பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி மெக்கபீஸ்ல அப்கிரேட் பண்ற நிறைய பேரை தெரியும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளப்ல போய் நம்ம சேரலாம், பயங்கரமா நம்ம மெக்கபீஸ்ட பண்ணலாம் அப்படின்னு சில பேர் என்னதான் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈழை சொல்றான். அதோட இந்த இடத்துல இந்த எபிசோட முடியறாங்க. அடுத்த எபிசோட வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் வைப்பர். இது உங்கள் படம் போட்டி. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனல்ல கொஞ்சம் ஷார்ட்ஸ் போடலான்னு இருக்கும். அந்த ஷார்ட்ஸ் முழுக்க பாத்தீங்கன்னா ஸ்லக்டரா அண்ட் ஸ்லக்ஸை பத்தி தான் இருக்கும். அதையும் மறக்காம பாருங்க, நல்லா தான் இருக்கும்.